சூடு தாங்க முடியல. சண்முகம் விடுறா வண்டிய ஐஸ்லாண்டுக்கு. சரிங்க நாட்டாம. என்ன நாட்டாம எங்க கிளம்பிட்டீங்க? வெயில் தாங்க முடியல கண்ணு, அதான் ஐஸ்லாண்ட் வரைக்கும் போறேன். எதுக்கு ஐஸ்லாண்டு? நம்ம பூர்விகா அப்ளையன்சஸ்ல ஏசி வாங்கி மாட்டினா மொத்த ஐஸ்லாண்டு உங்க வீட்டுக்குள்ள தானே இருக்கும். அப்படியா கண்ணு? ஆ, சண்முகம் விடுறா வண்டிய பூர்விகா அப்ளையன்சஸ்க்கு. சம்மருக்கு ஏசி வாங்கின சந்தோஷம், அந்த ஏசிக்கெல்லாம் ஆஃபர் கிடைச்சா கும்மாளம். ஏசிமா ஏசிமா சில்லுன்னு ஒரே ஏசிமா, வாங்குமா வாங்குமா பூர்விகால வாங்குமா. Lowest EMI, exchange offer up to 10,000, instant discount up to 8,000, 1 rupee down payment, எந்த பிராண்ட் ஏசி வாங்கினாலும் ஸ்டெபிளைசர் ஃப்ரீ, 2 ஏசி வாங்கினா ஏர் ஃப்ரையர் ஃப்ரீன்ற மாதிரி எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் நம்ம பூர்விகா அப்ளையன்சஸ்ல இருக்கு.